நான் தான் மினி ரைடர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Redmi 10 Pro Max தான். பார்த்தீங்களா, இந்த ஃபோன் வந்து என் பர்த்டேக்காக என் வீட்டில் வாங்கி கொடுத்தது. ஸோ இந்த ஃபோன் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ ஏற்கனவே அன்பாக்சிங் பண்ணிட்டேன், இருந்தாலும் உங்களுக்காக ஒரு வாட்டி அன்பாக்சிங் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் ஒரு நினைப்பீங்க, என்னடா மினி ரைடர்னு பேர் வச்சுட்டு ரைடிங் எடுப்பேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த மாதிரி சொல்லிட்டு என்னடா அன்பாக்சிங் பண்ணியிருக்கான்னு சொல்லி நினைப்பீங்க. ஸோ லாக்டவுன் சுச்சுவேஷன் இருக்கிறதுனால சத்தியமாக என்னால் எதுவுமே பண்ண முடியல, வெளியே எங்கேயும் போக முடியாது. ஸோ லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம், கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். மினி ரைடுன்னு சொல்லிடல, உங்களுக்காக பெரிய வீடியோவை ஏதாவது போடுறேன். ஸோ நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ நம்ம இந்த Redmi 10 Pro Max அன்பாக்சிங் பண்ணலாம். ஸோ கைஸ், நம்ம இந்த ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா Redmi 10 Pro Maxன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பேக்கில் பார்த்தீங்கன்னா அதோட அட்வான்டேஜ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா Redmi 10 Pro Max with easy access to the Google app you use mustன்னு சொல்லிட்டு இதுவும் இன்சைடும் கொடுத்துருக்காங்க. அதே தான் இன்சைடும் கொடுத்துருக்காங்க. பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணுறது விட்டு நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதில் அட்வான்டேஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 108 மெகா பிக்சல் கேமரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா 128 ஆண்ட்ராய்ட் டிஸ்பிளே. இதோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா HDR10 சப்போர்ட்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ப்ராசர் ஸ்னாப்டிராகன் 732G ப்ராசர் கொடுத்துருக்காங்க. பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா 5020 mAh பேட்டரி இது கொடுத்துருக்காங்க. டைப் சி கேபிள் தான். 33 ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க இந்த ஃபோனுக்கு. இப்போ நம்ம வந்து இதோட கலர் பார்த்தீங்கன்னா கிளேசி ப்ளூன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் நிறைய கலர் வருது. கிளேசி ப்ளூ, அப்புறம் கோல்டு மாதிரி ஒன்று இருக்குது, அப்புறம் பிளாக் இருக்குது இந்த கலர்ஸில். அப்புறம் இதோட ரேம் பார்த்தீங்கன்னா 6GB ரேம் 128 இன்டர்னல், அப்புறம் 8GB ரேம் 120 இன்டர்னல் வருது. அப்புறம் இந்த ஃபோனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22,000 வருது. ஓகேவா? ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு இது அன்பாக்சிங் பண்ணலாம். ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணோடனே ஸோ இது இப்படியே வச்சிடலாம். ஸோ ஓப்பன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது மாதிரி கார்டு மாதிரி கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிம் எஜெக்டர் டூல் இருக்குது. பார்த்தீங்களா, சிம் எஜெக்டர் டூல். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேனுவல் கார்டு ஒன்று கொடுக்குறாங்க இந்த ரெட்மிக்காக. அப்புறம் டிபி கேஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. கேஸ் பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ளெக்சிபிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் அப்படியே ஓரமாக வச்சிடலாம். கேஸ் அப்படியே இருக்கட்டும், இதுவும் அப்படியே ஓரமாக வச்சிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் எடுக்கணும். ஃபோன் இருக்குது மேலே. ஃபஸ்ட்டு ஃபோன் எடுக்கலாம். ஃபோன் பார்த்தீங்கன்னா பேக்கில் செம்மையாக இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். கவர்லாம் தரமாக கொடுக்குறாங்க போல், இந்தியாஸ் நம்பர் 1 பிராண்டுன்னு சொல்லியிருக்காங்களே. ஸோ ஃபோன் நம்ம ஃபஸ்ட்டு ஃபோனை பார்க்கலாம். ஃபோன் இதுதான் கிளேசியஸ் ப்ளூ. பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கா? இந்த கலர் நான் சூஸ் பண்ணி வாங்கினேன், வேறு எங்கேயுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஷாப்பில் வந்து ஒரு அண்ணா வச்சுருந்தாரு, இந்த கலர் சூஸ் பண்ணி வாங்கினேன். ஸோ ஓகே, ஃபோன் இப்படி ஒரு ஓரமாக வச்சுட்டு மீதி என்ன இருக்குன்னு பாருங்கள். பாக்ஸில் இது எடுத்துட்டிங்கன்னா சார்ஜர் 33 வாட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, 33 வாட் சார்ஜர். அப்புறம் டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. வேறு எதுவுமே இல்லை பாக்ஸில், அவ்வளோதான் கொடுக்குறாங்க. ஸோ வாங்க நெக்ஸ்ட்டு ஃபோனை பற்றி கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஸோ கைஸ், நம்ம இதில் டிபி கேஸ் போட்டாச்சு. பார்த்தீங்களா, செம கிரிப்பாக இருக்குது டிபி கேஸு. பாருங்கள், செம்ம கிரிப்பாக இருக்குது டிபி கேஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கேமரா வந்து ரொம்ப வெளியே வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஷேப் டிசைனே பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளியே வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து கீழே வைக்கணும்னா பார்த்து தான் வைக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் வேறு பவுச் தான் வாங்கி போடணும், வேறு பேக்கேஜ் தான் வாங்கி போடணும். ஏன்னா வந்து கேமரா கண்டிப்பாக இல்லை கீழே வச்சா கண்டிப்பாக இடிக்கும். ஸோ நீங்கள் பார்த்து தான் வச்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா 16 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கில் வந்து 108, அப்புறம் வந்து 2 மேக்ரோ சென்சார் வந்து 2 இதில் கொடுத்துருக்காங்க, 2Fஸில். பார்த்தீங்கன்னா சூப்பர் மேக்ரோ ஒன்று கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. சூப்பர் மேக்ரோ பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டெப்த் சென்சார் இல்லைன்னு நினைக்கிறேன் இதில். வைட் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா 120 ஏதோ கொடுத்துருக்காங்க போல், 120 160 ஆறு ஏதோ கொடுத்துருக்காங்க போல். ஸோ நான் சரியாக கவனிக்கல, இப்போ தான் ஃபோன் எடுத்தேன். ஸோ இன்னும் யூசேஜ் இந்த எதுவுமே பார்க்கல, ஃபோன் இன்னும் பூட்டப்பே பண்ணல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேமரா இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால்யூம் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் லாக் ஸ்க்ரீன் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக் ஸ்க்ரீன் பட்டனில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் வருது.
அப்புறம் லெஃப்ட் சைடு எதுவுமே இல்லை. மேலே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரே ஒரு அட்வான்டேஜ், செம்ம அட்வான்டேஜ் வந்து டுவல் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த ஃபோனில். கீழே பார்த்தீங்கன்னா சார்ஜர் பின் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து டுவல் ஸ்பீக்கர் ஒன்று, அப்புறம் வந்து 35mm ஜாக் ஒன்று கொடுத்துருக்காங்க ஸ்பீக்கரு. அப்புறம் இது அந்த நாய்ஸ் கான்சலேஷன் ஒரு இது இருக்கும், அந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோன் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. 22,000 ரூபாய்க்கு இந்த ஃபோன் வர்த்தான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக நான் சொல்லுவேன், செம்ம வர்த்து. இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா அப்புறம் 120 ரெசல்யூஷனில் கொடுத்துருக்காங்க. 120 120 60 2 ரெசல்யூஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம எது வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஃபோன் யார் யாருக்குலாம் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னா, கேமிங்க்கெலாம் சத்தியமாக இந்த ஃபோன் வந்து விளாட்லாம். ஆனால் வந்து ஹை பெர்ஃபார்மன்ஸ்லாம் இந்த ஃபோன்லாம் கிடையாது. நார்மலாக நீங்கள் விளையாடுறீங்கன்னா விளாட்லாம் இந்த இதில். ஸோ இந்த 30 ஃபாஸ்ட் சார்ஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சார்ஜரை வச்சு 1.5 ஹவர்ஸில் வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்னிங்கோட 5 ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான் நினைக்கிறேன், ஆனால் பிளாஸ்டிக்கை பக்கா குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியான்னு சொல்லிட்டு பட்டியாக பாக்ஸில் கொடுக்குறாங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா கைஸ் இதில் வந்து 2 சிம் போட்டுக்கலாம். ஒரு SD கார்டு 256 எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். 2 சிம் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் செம்ம ஒர்த்தானா. நான் இது இன்னும் யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணிட்டு ஃபுல் ரிவ்யூ போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் நல்லா போட்டால் உங்களுக்கு போட்டிருக்கலாம். நான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரில. ஸோ எனக்கு நான் சோலோவாக பண்ணுறதுனால எனக்கு அவ்வளோதான் வருது, அவ்வளோதான் நான் பண்ணுறேன். நானே எனக்கே தெரியுது கம்மியாக தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம ஃபோன் இப்படி வச்சுட்டு பேசலாம். ஸோ நானே கம்மியாக தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தெரியுது. இருந்தாலும் நான் சோலோவாக பண்ணுறேன்ல, என் கூட ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை, எதுவுமே இல்லை. அதனால சோலோவாக பண்ணுறதுனால வந்து கொஞ்சம் வந்து அவ்வளோ ஒரு எக்ஸ்பிரஷன் இல்லாமல் சும்மா நார்மலாக பேசிட்டு அப்படியே நார்மலாக அன்பாக்சிங் முடிச்சுட்டு நார்மலாக பேசிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு எதாவது வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மறக்காமல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்ஸ்டாகிராமோட ஐடி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணிக்கலாம். அப்புறம் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, ஃபோன் யாரெல்லாம் பிடிச்சிருக்கு, யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இந்த ஃபோனுக்கு போடுங்க. யாரெல்லாம் Redmi 10 Pro Max வச்சுருக்கீங்க சொல்லி போடுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணி உங்களுக்கு யாரெல்லாம் பேசிக்காக கற்றுக்கணும்னு சொல்கிறவங்களுக்கு ஃபோனை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த ஃபோன் யாரோ வாங்க போகிறாங்க அவங்கள பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த ஃபோனை பற்றி பேசிக்காக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், நான் வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.